Hi friends, welcome back to another video. இந்த வீடியோவில் ஞானவேலேருந்து ஒரு பெரிய ஷெல் பார்க்க போகிறோம். இது வந்து 4-inch ஷெல். ஸோ இதோட நேம் வந்து பிளாசம். இதோட ஃபங்க்ஷன் எப்படி போட்டிருக்காங்கன்னா சில்வர் வித் கிராக்லிங் எஃபெக்ட் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த வீடியோ ஆல்ரெடி நம்ம மதுரம் சிவா அவர் ட்ரை பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட வீடியோ வந்து ஐ பட்டனில் மேலே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு கம்பேரிசன் எப்படி இருக்கும், அவங்களோட ஷாட் எப்படி இருக்குது, நம்மளோடதுன்னு எப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி இதோட ஷெல் பார்த்திங்கன்னா ஃபுல் இவ்வளோ ஹைட் கிடையாது. இந்த இடத்துல ஒரு கார்ட்போர்டு இருக்குது, அதனால் பெருசாக தெரிகிற மாதிரி இருக்குது. பட் ஓவரால் இது வந்து சின்னதாக இருந்தாலும் சூரிய கலர் மாதிரி ஒரு நல்ல ஒரு அவுட்புட் இருந்தால் சூப்பராக இருக்கும். ஸோ இதை டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பர்ஸ்டிங் பிளேஸுக்கு வந்தாச்சு. இப்போ ஞானவேலேருந்து பிளாசம் 4-inch ஷெல் தான் ட்ரை பண்ண போகிறோம். இது கொஞ்சம் லிட்டில் பிட் பெரிய ஷெல்லு. ஸோ ஞானவேலேருந்து எப்படி எக்ஸ்பெக்ட் இருக்குன்னு பார்த்துருவோம். அந்த வித்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருந்தது. எனக்கு ஹைட் அவ்வளோ ட்ராவல் ஆனிச்சுன்னா எனக்கு கரெக்டாக தெரியல. பட் கொஞ்சம் சீக்கிரமாக வெடித்த மாதிரி ஃபீல் பண்ணேன். இந்த சைஸ் ஷெல்லுக்காக இன்னும் கொஞ்சம் ஹைட் போயிருக்கலாமான்னு ஒரு திங்கிங். பட் ஓவரால் அவங்களோட ஃபங்க்ஷன் என்ன போட்டிருந்தாங்களோ அதே மாதிரி தான் இருக்குது. ஒரு சில்வர் ஒரு இதில் வந்து ஒரு கிராக்லிங் எஃபெக்ட் இருந்து வித்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே இருந்தது. ஸோ இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நெக்ஸ்ட் டைம் சந்திப்போம். டில் தென் பாய்.